உங்ககிட்ட நிம்மதி இல்லைன்னா நீங்க கேட்கலன்னு அர்த்தம். உங்ககிட்ட பணம் இல்லைன்னா நீங்க கேட்கலன்னு அர்த்தம். நீங்க ஆக்சுவலி கேட்கல, அதனாலதான் உங்ககிட்ட இல்லை. என்னோட ஸ்பீச்லாம் பார்த்து நிறைய பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு, மோட்டிவேட் ஆகுறீங்க. அது ஏன்னா நான் ஒரு மண்ணு மாதிரி இருந்த பையன். இப்போ ஐ ஹாவ் அ விஷன். ஐ லாஸ்ட் lakhs ஆஃப் மணி, பட் நவ் ஐ மேக் crores ஆஃப் மணி இன் மை பிஸ்னஸ். நான் நிறைய விழுந்திருக்கேன், ஆனா விழும்போதெல்லாம் உடனே எழுந்துருவேன். ஏன்னா எழுந்தவன் பேசினாதான் அந்த உலகம் கேட்கும்னு சொன்னாங்க, அதனால நான் உடனே எழுந்துருவேன். ஆனா விழும்போதுலாம் நான் ஒரு விஷயம் பண்ணுவேன், கடவுள்கிட்ட பேசுவேன். எல்லாரும் தானே உழைக்கிறோம், ஆனா எல்லாருமே ஏன் ஒரே மாதிரி வளருது இல்லை? அப்போ அங்கதான் ஒண்ணு மிஸ் ஆகும். அது என்னன்னா காட்ஸ் பிரசன்ஸ், காடோட ஒரு டச்னு சொல்றேன். ஒன் திங் ஐ ஆல்வேஸ் டூ தான் என்னன்னா, நான் ஒன்று கேட்டா பெருசா தான் கேட்பேன். அதனால என்ன ஆகும்னா என் ஆக்ஷன்ஸ் ரொம்ப பெருசாகும். நம்பிக்கையான ஹார்ட் ஒர்க் இருந்தா உங்க ஆசை உங்க கண்ணு முன்னாடி நிற்கும். ஆசைலாம் பட்டா போதாது, பேராசைப்படும். அதுதான் ஒரு வெறியை கொடுக்கும். அந்த வெறி தான் உனக்கு அந்த நம்பிக்கையே உருவாக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணும் போது யூ நீட் டு கனெக்ட் வித் காட். நான் கேட்டாலே கிடைக்குது, நீங்க கேட்டா கிடைக்காதா என்ன? கேளுங்க பார்த்துக்கலாம்.